இந்த உலகத்துல வாழக்கூடிய ரொம்பவே கொடூரமான ஆபத்தான 10 உயிரினங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். 7வது இடத்துல பெட்டி ஜெல்லி மீன், பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ்னு சொல்றாங்க. இந்த வகையான ஜெல்லி மீன்கள் இந்தோ பசிபிக் கடல்ல பெரும்பாலும் காணப்படுது. இந்த முதுகலம் பெற்ற ஜெல்லி மீன்கள் தான் தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்தால உலகின் விஷமான மீன் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜெல்லி மீன் 10 அடி நீளம் வரைக்கும் வளருமா. ஒரே நேரத்துல இதயம், நரம்பு மண்டலம் மற்றும் தோல் செல்களை தாக்கும் நச்சுத்தன்மை இதுட்ட இருக்கு. இதனாலதான் ரொம்பவே ஆபத்தான உயிரினங்கள்ல நம்ம லிஸ்ட்ல இந்த மீன் 7வது இடம் பிடிச்சிருக்கு. நம்ம லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கிற பாம்பு பிளாக் மாம்பா. கிங் கோப்ரா போன்ற பாம்பினங்கள் ரொம்பவே ஆபத்தா இருந்தாலும் கருப்பு மாம்பா வேகமா பாய்வதனாலேயே இதுவும் ரொம்ப ஆபத்தானது. இது 14 அடி நீளம் வரைக்கும் வளருமா. இந்த பாம்பு இனம் தன்னை அச்சுறுத்து போற மட்டும்தான் தாக்குது. ஆனா இந்த பாம்பு தாக்கும் போது 10 பேருக்கு பயன்படக்கூடிய விஷம் ஒரு உடலில் பாய அளவுக்கு தாக்குமா.